ஹே கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு தமிழன் ஃபார்ம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, புறா வந்து விற்பனைக்கு அவைலபிள் இருக்குங்க. ஸோ அதை தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எந்த லொக்கேஷனுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் முத்துக்காப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய ஜாவா ஃபார்ம்ஸுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ ஆல்ரெடி ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஜாவா ஃபார்மில் இருக்கக்கூடிய டாக் கெனலில் 2 கேசி அடல்ட் டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதை கவர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வந்திருந்தோம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு புறா கொட்டகை வித்தியாசமான செட்டப்பில் போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் புறாக்கள் கொஞ்சம் விற்பனைக்கும் அவைலபிள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவாக கவர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் மேக் பண்ணியிருக்கேங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய செட்டப்பே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த 4 புறாக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு அவைலபிள் இருக்கக்கூடிய புறாக்கள் தான். இதனுடைய விலை மற்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அதற்குள்ள நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இவங்களுடைய ஷெட் கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி பேசிடலாங்க. ஸோ இவங்களோட புறா கொட்டகை வந்து பார்த்தீங்கன்னா தரையிலிருந்து ஒரு 5 அடி ஹைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4 பில்லர் கொடுத்து மேலே ஒரு உடன் பாக்ஸ் செஞ்சு அதுக்குள்ள அந்த உடன் பாக்ஸுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ரேக்கு புறா வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வர்றதுக்கும் வெளியே போகிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக சின்ன சின்ன ஹோல்ஸ்லாம் ரெடி பண்ணி வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான செட்டு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வெளியே அவுட்ரு பார்த்தீங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த புறா கூண்டுக்கு உள்பகுதிங்க. ஸோ உள்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் 9 ரேக்கு இன்னொரு பக்கம் 9 ரேக்கு ஒரு 18 ரேக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்த அந்த அவுட்ரு ஃப்ரேம் அந்த வீடு மாதிரி சின்னதாக அடிச்சிருந்தாங்க இல்லையா, அதுக்குள்ளேயே ஒரு 18 ரேக் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 18 ரேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கோல் போட்டாங்க. அந்த வைக்கோலில் வந்து பார்த்தீங்கன்னா புறாக்கள் ப்ரீடிங் ஆகி அது வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி அதிகமாக பெருகிருச்சுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேரில் தான் அவங்க விட்டுருக்காங்க. ஒரே ஒரு பேர் ஃபேன்டைல் விட்டுருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது நிறையா உற்பத்தி ஆகிருச்சு. ஸோ இப்போ வீடியோவில் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபேன்டைல் கிராஸ் புறாங்க. ஸோ இது பியூரான ஃபேன்டைல் கிடையாது, ஒரு 70% ஃபேன்டைலுங்க. ஸோ ஃபேன்டைல் கிராஸ் தான். ஃபேன்டைல் கிராஸில் 2 பேர் அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஜஸ்ட் ஒரு ஹாபிக்கோசரம் புறா வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஃபேன்டைல் கிராஸ் வாங்கி வளர்க்கலாம். லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபேன்டைல் கிராஸ் மாதிரியான ஒரு புறா வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வாங்கலாம். இதனுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 400 ரூபாய் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோட் பண்ணுறாங்க. ஸோ ஒரிஜினல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பேர் ஃபேன்டைல் வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்கு அடல்ட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1 400 ரூபாய் அப்படின்ற மாதிரி கோட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த புறா வேணும் அப்படின்னா கீழே டிஸ்பிளேல ஒரு நம்பர் இருக்கும், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இந்த புறாக்கள் வேணும் அப்படின்னா இவங்ககிட்ட எடுத்துக்கலாங்க. ஸோ இதே மாதிரி நிறைய அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.